அனைவருக்கும் வணக்கம். வெல்கம் டு எவர்கிரீன் கைடன்ஸ். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, டிரான்சிஸ்டர் ஆம்பிளிஃபையர் 180 டிகிரி ஃபேஸ் ஷிஃப்ட் எப்படி நடக்குது அப்படிங்கறத பார்க்க போறோம். கமெண்ட் செக்ஷன்ல கேட்டிருந்தாங்க, அதுக்காக தான் இந்த டீடைல் வீடியோ பதிவு பண்றேன். 180 டிகிரி ஃபேஸ் ஷிஃப்ட் நடக்கிறது எப்படின்னு பார்க்கறதுக்கு முன்னாடி, இந்த டிரான்சிஸ்டர் ஆம்பிளிஃபை ஆகணும் அப்படின்னா ப்ராப்பரா ஆம்பிளிஃபைனா பயாசிங் நெட்வொர்க் வேணும். பயாசிங் நெட்வொர்க்னா என்ன சார்? இப்போ இந்த நெட்வொர்க் இல்லாம நீங்க பார்த்துக்கங்க. இப்போ நம்ம பேசுறோம், அது பேசுறது அப்படியே ஆம்பிளிஃபை ஆகி வரணும். இப்போ நீங்க பாசிட்டிவ் சைக்கிள் கொடுக்குறீங்க. நம்ம எடுத்து என்ன டிரான்சிஸ்டர் எடுத்திருக்கோம்? NPN டிரான்சிஸ்டர் எடுத்திருக்கோம். இதெல்லாம் மறந்துருங்க. இப்போ ஒரு பாசிட்டிவ் சைக்கிள் கொடுத்தோம் அப்படின்னா நமக்கு ஃபார்வர்ட் பயஸ் ஆகும், அப்போ டிரான்சிஸ்டர் ஒர்க் ஆகும். நெகட்டிவ் சைக்கிள் கொடுக்கும்போது நெகட்டிவ் இஸ் கனெக்டட் டு பி மெட்டீரியல், பி, அப்போ ஒர்க் ஆகாது. அப்போ பாசிட்டிவ் சைக்கிளில் மட்டும் டிரான்சிஸ்டர் கண்டக்ட் பண்ணோம், நெகட்டிவ் சர்க்கிளில் டிரான்சிஸ்டர் கண்டக்ட் பண்ணாது. ஒரு டிரான்சிஸ்டர் கண்டக்ட் பண்ணோம்னா எப்பவுமே பேஸ் எமிட்டர் ஃபார்வர்ட் பயஸ்லேயே இருக்கணும். அதே மாதிரி கலெக்டர் எமிட்டர் ரிவர்ஸ் பயஸில் இருக்கணும். அப்போ என்ன ஆகும் அப்படின்னா, பாசிட்டிவ் சைக்கிளில் மட்டும் ஃபார்வர்ட் பயஸ் ஆகும், நெகட்டிவ் சைக்கிளில் ரிவர்ஸ் பயஸ் ஆகிடும், கண்டக்ட் பண்ணாது. இதே பிஎன்பி டிரான்சிஸ்டராக இருந்தால் பாசிட்டிவ் சைக்கிளில் கண்டக்ட் பண்ணாது, நெகட்டிவ் சைக்கிளில் கண்டக்ட் பண்ணும். அப்போ ஒரு ப்ராப்பரான ஆம்பிளிஃபிகேஷன் கிடையாது. அப்போ நம்ம ஆம்பிளிஃபையர் எதுக்காக யூஸ் பண்ணுறோம்? ப்ராப்பராக ஆம்பிளிஃபை ஆகணும். அப்போது அதுக்காகத்தான் ப்ராப்பராக ஆம்பிளிஃபை ஆகணும்னா ஒரு பயசிங் நெட்வொர்க் வேணும். R1 R2 அப்படிங்கிறது பயசிங் சர்க்யூட்டுங்க. பயசிங் சர்க்யூட் அப்படின்னா டிரான்சிஸ்டர் எப்பவுமே நம்ம ஃபார்வர்ட் பயஸில் வச்சிருக்கிறதுக்காக இன்புட் சைட். இந்த கப்ளிங் கெப்பாசிட்டர் அப்படிங்கிறது டு பிளாக் த டிசி அலோவ் பண்ணாது, ஏசி சிக்னல் மட்டும் அலோவ் பண்ணும். இங்கிருந்து வர சிக்னலில் ஏசி மட்டும் அலோவ் பண்ணும், டிசி அலோவ் பண்ணாது. அதே மாதிரி அவுட்புட்டில் ஏசி மட்டும் கிடைக்கும். கப்ளிங் கெப்பாசிட்டர். இந்த பொட்டன்ஷியல் டிவைடர் ரூல் அப்படின்னா, ரெண்டு ரெசிஸ்டன்ஸ் ஈக்குவலாக இருந்தது அப்படின்னா நமக்கு பாதி வோல்டேஜ் கிடைக்குங்க. இங்கே 12 வோல்ட் கொடுத்துருக்கோம். இந்த 12 வோல்ட் when both are equal, 1K 1K 2K 2K இந்த மாதிரி இருக்கலாம். அப்போ இங்கே 6 வோல்ட் கிடைக்கும். ஸோ அந்த 6 வோல்ட் தான் கொடுத்துருக்கோம். இந்த 6 வோல்ட் எது என்ன ஆகுது பாருங்க. இந்த 6 வோல்ட்னால ஒரு பேஸ் கரண்ட் இருக்கும், அது IBQ. 6 வோல்ட்னால ஒரு பேஸ் கரண்ட் இருக்கும். இந்த கரண்ட், இந்த பேஸ் கரண்ட்னால ஒரு கலெக்டர் கரண்ட் இருக்கும், பீட்டா டைம்ஸ் IB, அதுக்கு பேர் தான் ICQ. அப்போ சிக்னல் இல்லாதப்போ இந்த பயசிங் சர்க்யூட்னால ஒரு பேஸ் கரண்ட் இருக்கும், இந்த பேஸ் கரண்ட்னால ஒரு கலெக்டர் கரண்ட் இருக்கும், இந்த கலெக்டர் கரண்ட் ஒரு அவுட்புட் இருக்கும். VCQ ஈக்குவல், அதுதான் VCQ ஆப்ரேட்டிங் பாயிண்ட். ஸோ VCQ அண்ட் ICQ, இந்த 6 வோல்ட்னால ஒரு பேஸ் கரண்ட், இந்த பேஸ் கரண்ட்னால ஒரு கலெக்டர் கரண்ட், இந்த கலெக்டர் கரண்ட்னால ஒரு அவுட்புட் வோல்டேஜ். திஸ் இஸ் கால் ஆப்ரேட்டிங் பாயிண்ட். இந்த ஆப்ரேட்டிங் பாயிண்ட் கரெக்டாக இருந்தால் மட்டும்தான் டிரான்சிஸ்டர் ப்ராப்பராக ஆம்பிளிஃபை ஆகும். இதை நீங்கள் ஒர்க் ஆகும்போது தெரியும். அப்போ இப்போ எப்படி நடக்குது அப்படின்னு பார்க்க போகிறோம். இப்போ இது ஒரு NPN டிரான்சிஸ்டர், ஒரு பாசிட்டிவ் சைக்கிள் நெகட்டிவ் சைக்கிள் எப்படி ரிவர்ஸ் ஆகுது அப்படிங்கிறத டீட்டெயிலாக பார்க்கலாங்க. இப்போ நமக்கு 6 வோல்ட் அப்படிங்கிறது இந்த இடத்துல இருக்கு. இந்த இடத்துல 6 வோல்ட் இட் இஸ் அவைலபிள். இதுக்கு மேலே நம்ம ஒரு சிக்னல் கொடுக்குறோம், இன்புட் சிக்னல் கொடுக்குறோம். இன்புட் சிக்னல் கொடுக்கும்போது என்ன ஆகும்னு கேட்டிங்கன்னா, இதுக்கு மேலே இன்க்ரீஸ் ஆகிட்டே போகும். அப்போ ஆல்ரெடி 6 வோல்ட் இருக்கு, 6.16, இது ஒரு 3 வோல்ட் நம்ம எடுத்துக்கோங்க. மேக்ஸிமம் 3 வோல்ட், இங்கே -3. அப்போ 6, 7, 8, 9 அப்படி இன்க்ரீஸ் ஆகிட்டே போகுது. அப்போ மோர் ஃபார்வர்ட் பயசிங். ஆல்ரெடி 6 இருக்கு, 7 வோல்ட் 8 வோல்ட் அந்த மாதிரி ஃபார்வர்ட் பயசிங் இன்க்ரீஸ் ஆகிட்டே போகுது. ஃபார்வர்ட் பயசிங் இன்க்ரீஸ் ஆகிறதுனால பேஸ் கரண்ட் இன்க்ரீஸ் ஆகும். பேஸ் கரண்ட் பிகாஸ் ஆஃப் வோல்டேஜ் இஸ் இன்க்ரீசிங், கரண்ட் ஆல்சோ இன்க்ரீசிங். பேஸ் கரண்ட் இன்க்ரீஸ் ஆகிறதுனால ஆட்டோமேட்டிக்காக IC is equal to beta times IB, கலெக்டர் கரண்ட் ஆல்சோ இன்க்ரீசஸ். இது ஆக்சுவலாக ஹை வேல்யூ வரும், பட் சிம்பிளுக்காக இப்படி போட்டுருக்கும். அப்போ கலெக்டர் கரண்ட் இன்க்ரீஸ் ஆகும். கலெக்டர் கரண்ட் இன்க்ரீஸ் ஆகிற அவுட்புட் வோல்ட் ஈக்குவேஷன் பாருங்க. when the collector current increases, ICRC also increases. ICRC also increases. ICRC increase ஆகும். இந்த ICRC increase ஆகிறதுனால அவுட்புட் ஈக்குவல் டு VCC மைனஸ் ICRC. இந்த VCQ அப்படிங்கிற ஒரு ஆப்ரேட்டிங் வோல்ட் இருக்கு இல்லைங்களா, அதுலேருந்து குறைய ஆரம்பிக்கும். எதனால? ICRC இஸ் இன்க்ரீசிங். அப்போ அவுட்புட் டிக்ரீஸ் ஆகுது. ஸோ இதே மாதிரி மேக்ஸிமம் 6 + 3 9 வோல்ட் ஆயிடுது. 9 வோல்ட் அப்படின்னா பேஸ் கரண்டும் அதிகமாக இருக்கும். when the base current is more higher, collector current is also higher. collector current ரொம்ப அதிகமாக இருக்கும்போது டெஃபினட்டாக ICRC drop also high. அப்போ இது அதிகமாக இருக்கிறதுனால VCE குறைவாக இருக்குங்க. பிகாஸ் இது subtracting part, the subtracting part. The subtracting part is more, output is less. இது அப்படியே ப்ராசஸ். இங்கே வர வர பார்த்தீங்கன்னா வோல்டேஜ் குறைய ஆரம்பிக்குது. 6 மைனஸ் இந்த மாதிரி இங்கே அகைன் இதே மாதிரி கிடைக்கும். இப்போ நெகட்டிவ் சைக்கிள் எடுத்துக்கோ. ஹியர் 6 - 1, 6 -
5 வோல்ட் ஆகிடும். அப்போ அமௌண்ட் ஆஃப் வோல்டேஜ் குறையுது. அப்போ வோல்டேஜ் குறையிறதுனால பட் டிரான்சிஸ்டர் ஃபார்வர்ட் பயாஸுக்கு மினிமம் 0.7 வோல்ட் இருந்தால் போதும். மினிமம் 0.7 வோல்ட் இருந்தால் போதும். இங்கே 5 வோல்ட் ஆகுது. 6 - 1 5 வோல்ட். அப்போ வோல்டேஜ் குறையுது. கரண்ட் ஆல்சோ டிக்ரீசஸ். அப்போ கலெக்டர் கரண்ட் டிக்ரீஸ் ஆகும். ஸோ கலெக்டர் கரண்ட் இதெல்லாமே பார்த்தீங்கன்னா அப்படியே ரிவர்ஸ் ஆகும். when the IB decreases, input is decreased, IB decreased, collector current decreases because of beta times IB, ICRC decreases, then VC. இப்போ இது குறையுது. சப்ட்ராக்டிங் பார்ட் டிக்ரீஸ் ஆகிறதுனால இது அப்படியே இன்க்ரீஸ் ஆகும். ஹியர் 6 - 3 6 - 3 3 வோல்ட். அப்போ 3 வோல்ட் தான் இருக்குது. முதல்ல இங்கே எவ்வளோ 9 வோல்ட் இருந்தது, இங்கே 3 வோல்ட். 3 வோல்ட் டிரான்சிஸ்டர் ஆனில் தான் இருக்கும். தென் கரண்ட், பட் த பேஸ் கரண்ட் இஸ் லெஸ். Comparatively, when this case, base current is less. When the base current is less, collector current also less. Collector current is less, IC also less. So ICRC குறைவாக இருக்கிறதுனால output is maximum. அப்போ base current input signal குறைவாக இருக்கு, base current குறைவாக இருக்கு, collector current குறைவாக இருக்கு, output is maximum. Therefore, positive cycle, positive cycle, positive cycle. இங்க voltage becomes negative, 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 positive. பட் இந்த டிரான்சிஸ்டர் எப்பவுமே ஃபார்வர்டு பயாஸில் வச்சிருக்கணும். அதுக்காக தான் 6 வோல்ட் கொடுக்குறோம். 6 - 3. இதே நீங்கள் ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ இங்கே ஒரு 2 வோல்ட்டாக இருந்துன்னு வச்சுக்கோங்களேன். 2 - 3 -1 ஆகிடும், டிரான்சிஸ்டர் ஆன் ஆகாது. அப்போது திஸ் பயாசிங் வோல்டேஜ் டு பி ப்ராப்பர்லி டிசைன்ட். அப்போது உங்கள் சிக்னலுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் என்ன சிக்னல் கொடுக்க போகிறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் பயாசிங் நெட்வொர்க்கை டிசைன் பண்ணணும். இந்த டிசைன் பேஸ் பண்ணி தான் நமக்கு ப்ராப்பராக ஆம்பிளிஃபை ஆகுதான்னு தெரியுங்க. அப்போ ஒரு பாசிட்டிவ் காமன் எமிட்டர் ஆம்பிளிஃபையரை பொறுத்த வரைக்கும் பாசிட்டிவ் சைக்கிள் கொடுத்தா நெகட்டிவ் சைக்கிளாக மாறும், நெகட்டிவ் சைக்கிள் கொடுத்தா பாசிட்டிவ் சைக்கிளாக மாறும். இதே நீங்கள் அவுட்புட் அக்ராஸ் ஆர்சி அக்ராஸ் எடுத்தீங்கன்னா பாருங்க, இதுக்கு இங்கே எடுக்காம இந்த ரெண்டு கடையில் இப்போ இங்கே அவுட்புட் எடுக்கிறோம், கலெக்டருக்கு எமிட்டர் கடையில் அவுட்புட் எடுக்கிறோம். இந்த ரெண்டு கடையில் அவுட்புட் எடுத்து ஆடியோ ஆம்பிளிஃபையர்னு சொல்லுவோம். இன் ஃபேஸில் கிடைக்கும். இஃப் யூ டேக் அவுட்புட் அக்ராஸ் ஆர்சி, ஒரு டிரான்ஸ்ஃபார்மர் போட்டு எடுப்பாங்க, அக்ராஸ் ஆர்சி எடுத்தீங்கன்னா இன் ஃபேஸில் கிடைக்கும். பிட்வீன் சி அண்ட் இ கலெக்டர் எமிட்டர் கடையில் அவுட்புட் எடுத்தோம்னா அது வந்து பார்த்தீங்கன்னா 180 டிகிரி ஃபேஸ் ஷிஃப்ட் இருக்குங்க. அப்போ இந்த 180 டிகிரி ஃபேஸ் ஷிஃப்ட் நிறைய இடத்துல யூஸ் ஆகும். ஆசிலேட்டர் அப்படிங்கிற ஒரு டாப்பிக்கில் யூஸ் ஆகும். ஆசிலேட்டர் கூட இந்த இதில் இருக்குது, அதையும் எக்ஸ்பிளைன் பண்ணுறோம். ஆசிலேட்டர்னா என்ன அப்படிங்கிறத சொல்கிறோம். ஸோ அந்த ஆசிலேட்டர் ஃபங்க்ஷனில் டிரான்சிஸ்டருடைய 180 டிகிரி ஃபேஸ் ஷிஃப்ட் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். அப்போ டிரான்சிஸ்டர் காமன் எமிட்டர் ஆம்பிளிஃபையர்னா எப்பவுமே 180 டிகிரி ஃபேஸ் ஷிஃப்ட் இருக்கும். இஃப் யூ டேக் அவுட்புட் அக்ராஸ் சி அண்ட் இ, அதே ஆர் சிக்கு அக்ராஸாக எடுத்தோம் அப்படின்னா இன் ஃபேஸில் இருக்கும். இதை நீங்கள் புரிஞ்சுக்கணும். அப்போ இந்த வீடியோ டெஃபினட்டாக ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இன்னுமே டீட்டெயிலாக சொல்லணும்னா நம்மளுடைய லோட் லைன் அனாலிசிஸ் பண்ணணும், ஆப்ரேட்டிங் பாயிண்ட் பற்றி இன்டெப்த்தாக சொல்லணும். அதுக்கு ரொம்ப டைம் ஆகும். பட் +2 ஸ்டூடெண்ட்ஸை பொறுத்த வரைக்கும் 180 டிகிரி ஃபேஸ் ஷிஃப்ட் எப்படி நடக்குது அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டாவே போதும். அது ஒரு கொஸ்டின் அட்டன் பண்ணுறது ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி எங்களுடைய அப்டேட் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவுடன் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.